ஒரு ஸ்டார்ட் அப் பிராண்ட் அப்படின்னு சொல்லி இந்த பிராண்டை வந்து சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியா அப்படின்னு நமக்கே டவுட்டாக இருக்குது. அவ்வளோ பெரிய இன்ஃப்ரா வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிற ஸ்பேஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஊர் சைஸுக்கு வந்து இங்கே ஒரு ஸ்பேஸ் வந்து இருக்குது. ஸோ அதோட ஃபேக்ட்ரியுமே பார்க்கும்போது டெக்னாலஜி வைஸ் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவில் தூத்துக்குடியில் இப்போ பிளான்ட் ஓப்பன் பண்ணி ப்ரொடக்ஷன் சிகேடி பேட்டர்னில் இப்போ அசம்பிளி வந்து அங்கே நடந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பிராண்டு தான். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா வியட்நாமில் இருக்கோம். வியட்நாமில் வின்ஃபஸ்டோட ஃபேக்ட்ரியில் நம்ம இருக்கோம். அப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த ஃபேக்ட்ரியோட செட்டப் வந்து எப்படி இருக்குது, மோஸ்ட் ஆஃப் த சிகேடி பார்ட்ஸ் தமிழ்நாடுக்கு வர்ற பார்ட்ஸே இங்கே இருந்து தான் மேனுஃபேக்சர் ஆகி அங்கே வருது அப்படின்னு சொல்லலாம். இப்போ உள்ளே எப்படிலாம் இருக்குது, என்னென்ன கார்ஸ் வந்து அவங்க பைப்லைனில் இருக்குது. நம்ம இந்தியாவில் இப்போதைக்கு 2 கார் தான் வச்சுருக்காங்க. அது போக இங்கே 2 வீலர் இருக்குது, பஸ்ஸஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டே நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இன்ட்ரோவே கொடுக்குறேன். பயங்கரமான ஒரு இம்ப்ரெசிவான ஒரு சிஸ்டம் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 2017 ஆரம்பித்து இன்றைக்கி 2025 இந்த வருஷத்துக்குள்ளே இப்படி ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நீங்களே பார்ப்பீங்க. இந்த வீடியோவில் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பிர்லாஸ் பார்வை. வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒன்றும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து ரீச் ஆகும். இப்போ ஃபேக்ட்ரிக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபேக்ட்ரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வின் குரூப் அவங்கள பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இங்கே ஒரு 4 days வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அவங்க குரூப்ஸ் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் பேசி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வின் குரூப் அப்படிங்கிறது இந்த வியட்நாமில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்கனைசேஷனாக இருக்குது. அவங்க இல்லாத செக்டாரே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ரைட் ஃப்ரம் ஸ்கூலிங்லேருந்து அவங்க கிட்ட இருக்குது. ஸ்கூல், யூனிவர்சிட்டி, காலேஜஸ், ஹாஸ்பிட்டல், மாலு, இது மாதிரி எல்லா செக்மெண்ட்லையும் இருக்காங்க. பட் இந்த வின்ஃபாஸ்ட் அப்படிங்கிற இந்த செக்டாரே வந்து ஒரு ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு ஸ்டார்ட் அப்போட ஃபீலே இல்லை. அந்த அளவுக்கு க்ரோ ஆகி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவங்களோட ஒரு ஆதிக்கம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் தமிழில். அந்த அளவுக்கு இந்த வியட்நாமில் அவங்களோட பவர் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரோடில் நம்ம பார்க்குற 10 காரில் ஒரு 6 காருக்கு மேலே வின்ஃபாஸ்டோட கார் தான் இருக்குது. 2 வீலர்ஸ் நம்ம பார்த்தோம்னா இவங்களோட பிராண்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அது முக்கியமான காரணம், வியட்நாமிஸ் வந்து அவங்களோட கண்ட்ரி மேலே மிகப்பெரிய பற்று வந்து வச்சுருக்காங்க. நம்ம போய் யாருக்கிட்டே ஒரு 5 நிமிஷம் பேசணும் அப்படின்னாலும் அந்த கண்ட்ரியை பற்றி அவங்க அவ்வளோ விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான ஒரு நாட்டு மேலே பெரிய ஒரு ஆர்வம் இருக்கிற மக்கள் வந்து இந்த நாட்டோட ப்ராடக்ட் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த பிராண்டை. பட் அதை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இவங்களோட ப்ராடக்ட்ஸுமே அந்த அளவுக்கு குவாலிட்டியாகவே டெலிவரி ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இவங்களோட சக்ஸஸ் இந்த கண்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய காரணமாக வந்து இருக்குது. அப்போ இந்த பிராண்டு இந்தியாவில் எப்படி சர்வே ஆக போகுது அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படிங்கிறத நீங்கள் ஃபேக்ட்ரியில் போய் பார்ப்பீங்க. வாங்க உள்ளே போவோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிறது எங்கே அப்படின்னா அந்த வின்ஃபஸ்டோட 2 வீலர் ஃபேக்ட்ரியில் வந்து நம்ம இருக்கிறோம். நம்ம முன்னாடி அவங்களோட இவி ஸ்கூட்டர்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இதோட கெப்பாசிட்டி அவங்க 1 மில்லியன் கெப்பாசிட்டி பெர் இயர் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வாவ், எவ்வளோ அழகாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணி இங்கே பார்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். கலராக. ஸோ குவாலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னாலும்
நல்ல ஒரு பில்ட் குவாலிட்டி வந்து நமக்கு தெரியுது. ஈவன் மேட் ஃபினிஷில் கூட இங்கே கொடுத்துருக்காங்க. பிளாக்கு, ஒயிட்டு. பட் மாடல்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஐ திங்க் ஒன்லி ஒன் மாடல் தான் இங்கே நமக்கு பார்க்க முடியுது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த டூ வீலர் பிளான்ட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த டூ வீலர் பிளான்ட்டில் எப்படியெல்லாம் ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எஸ், இங்கே வந்து நம்ம ப்ரொடக்ஷன் லைன் வந்து பார்க்கலாம். எவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் இருக்குது அப்படின்னு இவங்க சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இந்த ஃபேக்ட்ரியோட ஓவரால் லென்த்துன்னு பார்த்தா 4.5 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. விச் இஸ் அமேசிங். எவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரி செட்டப் இங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கே ப்ரொடக்ஷன் லைன்லேருந்து கம்ப்ளீட் ஆகி வெளியே வர்ற ஸ்கூட்டர்ஸ் இங்கே பார்க் பண்ணுறாங்க. ஃபைனலாக வந்து ப்ரொடக்ஷன் லைன்லேருந்து வெளியில் வர்றது. ஸோ இது நம்ம ஊரில் இருக்கிற ஒரு ஸ்கூட்டரை ரிசம்பலன்ஸாக காமிக்குது. அது எது அப்படிங்கிறத கூட நீங்கள் சொல்லலாம். கிளஸ்டர் வந்து பாருங்கள், ஃபுல்லி டிஜிட்டல். இதை நான் சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு இவி சைக்கிள் வரைய வந்து டயர்ஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஸோ இதான் வந்து டோட்டலாக அவங்ககிட்ட இருக்கிற டூ வீலர் மாடல்ஸு இங்கே நம்ம லைனப் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இவ்வளோ குட்டியாக வந்து ஒரு ஹெட்லைட்டு. ஸோ இது ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு இவி ஸ்கூட்டர். அதுக்கப்புறம் வந்து இங்கே ஒன்று இருக்குது. தென் அதோட காஸ்ட் வைஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. ஐ திங்க் த ஃபைனல் ஒன் இஸ் திஸ். இதுதான் நம்ம என்ட்ரியில் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து ஒரு டூ வீலரோட அசம்பிளி லைனு. அந்த கன்வேயரில் யூஸ்வலாக நம்ம கார்ஸுக்கு பார்க்குற மாதிரியே இங்கேயுமே வந்து கன்வேயர்ஸில் டூ வீலர்ஸ் வந்து மூவ் ஆகி இங்கே வந்துகிட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நீங்கள் பார்க்குறீங்க கீழே ஃப்ளோரில் வந்து அதை மவுண்ட் பண்ணி அப்படியே டோட்டல் ஃப்ளோரே வந்து மூவ் ஆகிட்டே இருக்குது. அதில் ஒர்க் பண்ணுறவங்களுமே வந்து அந்த ஃப்ளோரில் தான் வந்து நின்றுட்டு அப்படியே ஒர்க் பண்ணுறாங்க. ஒவ்வொன்றா டெஸ்ட் பண்ணுறாங்க. இங்கே நீங்கள் பார்க்குறீங்க அந்த பவர் லைன், ஐ மீன் அந்த மோட்டார்ஸ் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிற செக்கிங் எல்லாமே வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. ஸோ அழகாக தூக்கிட்டு இங்கே அப்படியே மூவ் ஆகி இங்கே லேண்ட் ஆகுது. ஸோ இங்கே இருந்து அவங்க வந்து வெளியில் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஐ மீன் யார்டுக்கு வந்து அது மொத்தமாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு வெளியில் போகுது. ஸோ இங்கே வியட்நாமை பொறுத்த வரைக்கும் இந்த வின்ஃபாஸ்டோட ப்ராடக்ட் தான் நிறையா நம்மளால் ரோட்டில் பார்க்க முடியுது. நாங்கள் லாஸ்ட்டாக ஒரு 3-4 டேஸ் இங்கே இருக்கிறோம். நம்ம எங்கே பார்த்தாலும் ஒரு 10 காரோ இல்லை ஸ்கூட்டரோ பார்த்தீங்க அப்படின்னா அதில் மோர் தென் 6 வந்து இவங்களோட ப்ராடக்ட்ஸாக தான் வந்து இருக்குது. ஸோ உள்ள ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்லாம் கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ இங்கே ஃபைனலாக எல்லாமே இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெஹிக்கிள் வந்து மூவ் ஆகி அப்படியே அந்த ஸ்டோர் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு மொத்தம் இந்த மாதிரியான டூ வீலர்ஸ் அவங்களோட பிளான்ட்ல இருந்து 1 ஹவருக்கு 70 டூ வீலர்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் ஆகி வெளியில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா லெஸ் தென் 40 to 50 செகண்ட்ஸுக்கு ஒரு டூ வீலர்ஸ் வெளியில் வந்துட்டே இருக்குது. இந்த ப்ரொடக்ஷன் லைனில் இருக்குது. ஸோ மொத்தம் இங்கே இருக்கிற எம்ப்ளாயீஸ் அப்படின்னு பார்த்தோன்னா 17,000 எம்ப்ளாயீஸ் வந்து இதில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா, ஸோ அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒரு ஃபேக்ட்ரி தான் இது. ரொம்ப சைலண்ட்டாக வந்து வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப காமாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஊரே பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே காமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எங்கே பார்த்தாலுமே வந்து ரோட்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மக்களுமே வந்து ரொம்ப காமாக அவங்கவுங்களோட ஒர்க்கை அவங்கவுங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக வந்து இந்த ஊர் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து இந்த பிளான்ட்லையும் நம்மளால் பார்க்க முடியுது. அவங்கவுங்க ஒர்க்கை அவங்க பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது கூட இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப அவங்கவுங்க ஒர்க்கை அவங்க பார்த்துட்டு ஒர்க் வந்து நடந்துகிட்டே இருக்குது. இங்கே கீழே வந்து கன்வேயர் மூவ் ஆகிட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இவங்க எல்லாருமே வந்து ஜஸ்ட்டு இந்த கன்வேயர் மேலே நின்றுட்டே ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அங்கே ஆரம்பித்தாங்க அப்படின்னா அடுத்த இடத்துக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் ட்ராவல் பண்ணுறாங்க. தென் வெளியில் வந்துட்டு அடுத்த வெஹிக்கிளுக்கு வந்து மூவ் ஆகுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இங்கே ப்ரொடக்ஷன் லைன் வந்து நடந்துகிட்டே இருக்குது. வாவ், மேலே ஃபேன் பாருங்க. ஸோ நல்ல சிலுன்னு காத்தடிக்குது. அதுக்கப்புறம் அங்கே வந்து வின்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பாக்ஸஸில் வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ எக்ஸ்போர்ட்ஸும் வந்து இவங்க பண்ணுறாங்க. அதுக்குரிய பேக்கிங்கும் வந்து இங்கே நடந்துகிட்டே இருக்குது.
இப்போ நம்ம இருக்கிறது எங்கே அப்படின்னா ப்ரெஷ் ஷாப்பில் வந்து நம்ம யூஸ்வலாக கார்ஸோட பிளான்ட் வீடியோஸ் வந்து பார்த்துருப்போம். இந்த ப்ரெஷ் ஷாப்பில் இருந்து தான் காரே வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு கார் உருவாக்குற ஒரு முதல் ஒர்க் வந்து இங்கேருந்து ஆரம்பிச்சு அங்கே லாங்கில் ஒரு மிஷின் பார்க்குறீங்க இல்லையா, அங்கே தான் வந்து ஒரு ரோல் ஷேப்பில் ரோல் மாதிரி ஷீட் மெட்டல் வந்து உள்ளே வரும். அங்கே தான் வந்து சைஸுக்கு ஏற்றாப்புல கட் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து டை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு கலர்ஸில் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொருமே வந்து ஒவ்வொரு காருக்குரிய ஷேப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போது நம்ம தூத்துக்குடியில் வந்து சிகேடி பேட்டர்னில் தான் வந்து அசம்பிளி வந்து நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சோஃபார் அங்கே இன்னும் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. அந்த பிளான்ட்டுக்கு இங்கேருந்து தான் ஷீட் மெட்டலும் சரி பார்ட்ஸும் வந்து உங்களுக்கு டெலிவரி ஆகுது. அந்த இடத்துல தான் இப்போ நம்ம நிற்கிறோம். ஸோ இங்கே ப்ரெஸ் லைனில் ஒரு ஜஸ்ட் சைட் பேனல் வந்து உருவாக்கி இங்கே நிற்கிறத வந்து நீங்கள் பார்க்குறீங்க. லைக் ஏபிசி பில்லர்ஸோட சைட் ஷீட் வந்து ப்ரெஸ் பண்ணி இங்கே வந்து நெக்ஸ்ட்டு ஒர்க்குக்கு இங்கே ரெடியாக இங்கே நிற்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். ஒரு ஷீட்டு பிளெயின் ஷீட்டை வந்து அதை எடுத்துகிட்டு அங்கே போகிறத நீங்கள் பார்க்குறீங்க. அப்படியே கன்வேயரில் வந்து மூவ் பண்ணிகிட்டே இருக்கு. ஸோ இந்த லைன் வந்து மொத்தம் 5 ஸ்டேஜஸாக வந்து இங்கே இருக்குது. அந்த 5 ஸ்டேஜஸ் வந்து இங்கே லைனாக நம்ம இருக்கும். ஏற்கனவே நம்ம ஹுண்டேவோட ஃபேக்ட்ரி பார்த்துருக்கோம். ஸோ அந்த ஷீட் மூவ் ஆன ஷீட் வந்து இங்கே உள்ளே வருது நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு அப்படியே கன்வேயரில் மூவ் ஆகி இங்கே வந்து உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் பஞ்சிங் ப்ராசஸில் தான் வந்து அதோட ஷேப்பே வந்து உங்களுக்கு கொண்டு வராங்க. ஐ மீன் இங்கே நீங்கள் பார்க்கலாம், அந்த ஷீட் வந்து அப்படியே அந்த கன்வேயரில் தூக்கி உள்ளே போகிறத நீங்கள் பார்க்குறீங்க. நான் இன்னொன்று உள்ளே போயிட்டு கூட காமிக்கிறேன். ஸோ இங்கே டைஸ் எல்லாமே வந்து இப்படி தான் அந்த ஆட்டோமேட்டடாக வந்து உள்ளே போய் உங்களுக்கு அது லோடாகும். அங்கே பாருங்க, ஓ மை காட், அவ்வளோ லோடு, அவ்வளோ பொறுத்து அங்கே தூக்கி வைக்கிதா, ரெண்டு வந்து அப்படியே கீழே இறங்கிடுவாங்க. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து என்ன ஆகுது, ஒரு ஷேப் ஃபார்ம் ஆகி பிக்ஸாக இருக்கிற மெட்டல்ஸ் எல்லாமே கட்டாகி கீழே விழுக்கிறது நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவ்வளோ வைப்ரேஷன் இந்த இடத்துல வந்து நம்மளால ஃபீல் பண்ண அப்பா பார்க்கறதுக்கு சமமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இங்கே பாருங்க, அந்த ரோப்பை உள்ள வந்து வெளியில போகிற டைமிங்கு, அடுத்து லோட் பண்ணுற டைமிங்கு, அடுத்து கீழே இறங்குற டைமிங், இதில் எது மிஸ் ஆனாலுமே டேமேஜ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அது பர்ஃபெக்ட் ரோப்பில் டைமிங்கில் அதை வந்து அச்சீவ் பண்ணுறாங்க. அதை தான் நம்ம இங்கே பார்த்துட்டு. ஓகே, ஸோ அடுத்தது அப்படியே இந்த 5 ப்ராசஸ் வந்து கண்டினியூஸாக இப்படி நடந்துகிட்டே இருக்கு, இப்படியே மூவ் ஆகிட்டே இருக்குது. அது ஃபைனலாக அந்த 5th அந்த ஒரு ஃப்ரேம் என்ன பிளான் பண்ணாங்களோ அந்த ஒரு ஃப்ரேம் வந்து அப்படியே ஃபைனலாக இங்கே டெலிவரி ஆகுது. இங்கே பாருங்க, இதுதான் வந்து ஃபைனலி கம்ப்ளீட்டடான அந்த ஃப்ரேம். அது 5 ப்ராசஸ் முடிஞ்சு இந்த மாதிரி தான் வந்து இங்கே வந்து நிற்கும். அதை தான் நீங்கள் பார்த்துட்டு. இப்போ நம்ம அங்கே பார்த்த அந்த டையோட ப்ராசஸில், ஐ மீன் ப்ரெஸ்ஸோட ப்ராசஸ் முடிஞ்சு ஃபைனலாக வந்து இங்கே வெளியில் வருது. அதை அதிலேருந்து ரிசீவ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்க்கலாம், அங்கே நீங்கள் பார்க்குறீங்க அந்த கன்வேயரில் குளிச்சு வந்துகிட்டே இருக்குது. இதை வந்து ஒருத்தர் எடுத்து இங்கே லோட் பண்ணுறாரு. இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆனது. ஸோ இது மாதிரி ஒரு செட்டிங்க்கும் ஒரு ஃப்ரேம்ஸ் வந்து உங்களுக்கு வெளியே வரும். அந்த செட்டிங் சேஞ்ச் பண்ணுறது தான் நம்ம இங்கே முன்னாடி பார்த்தோம். ஃபுல்லாக வந்து அங்கே டைஸ் அடுக்கியிருக்காங்க இல்லையா. ஸோ ஒரு செட்டிங் முடிஞ்சு ஒரு ஃப்ரேம் முடிஞ்சிருச்சு குவான்டிட்டி அப்படின்னா அந்த டைஸ் அப்படியே உள்ளே போயிட்டு அடுத்த செட்டிங்க்கு ரெடி ஆகி திருப்பியும் வந்து உங்களுக்கு வெளியே வரும். அப்போ ஒரு ரோலாக இருந்த ஒரு ஷீட்டு இங்கே வந்து அப்படியே வந்து உங்களுக்கு நமக்கு தேவையான ப்ரொஃபைலில் வந்து வெளியில் வருது. இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே முடிஞ்ச அந்த பீஸை எடுத்து குவாலிட்டி செக் வந்து பண்ணுறாங்க. ரேண்டமாக பிக் பண்ணி அந்த ட்ரெஸ்ஸு முடிஞ்ச ஜாபு கரெக்டான ப்ரொஃபைலில் இருக்கா, இல்லை ஏதாவது இஷ்யூ இருக்கா, ரேண்டமாக வந்து அதோட ரிவ்யூ வந்து உங்களுக்கு இங்கே நடக்குது. இங்கே கம்ப்ளீட்டாக வந்து ஒரு லைட்டிங் செட்டப்பில் விஷுவல் இன்ஸ்பெக்ஷனும் சரி அதை வந்து இங்கே பண்ணி மார்க் பண்ணுறாங்க இன்கேஸ் ஏதாவது டிஃபெக்ட்ஸ் இருந்தால். ஸோ இங்கே வந்து நீங்கள் பார்க்குறீங்க இந்த ப்ரெஸ் ஷாப்பில் இருக்கிற அந்த டைஸில் இருந்து உருவான பார்ட்ஸ் தான் வந்து இங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. சைட் டோருக்குரிய அந்த இன்னர் லைனர், அவுட்டர் லைனர், ரியர் பூட்டோட டோரு,
ஸோ இது மாதிரி ஸோ எல்லாமே வந்து இத்தனை டைஸ் வந்து இத்தனை ப்ரொஃபைல்ஸ் வந்து இந்த ப்ரெஷ் ஷாப்லேருந்து உங்களுக்கு வெளியே வரும். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா பாடி ஷாப்பில் இருக்கோம். பாடி ஷாப் அப்படிங்கிறது இங்கே பார்த்த அந்த ப்ரெஷ் ஷாப்லேருந்து வந்த பேனல்ஸை வந்து கம்ப்ளீட்டாக ஜாயின் பண்ணுறது மாதிரி. ஸோ மொத்தம் வந்து 10 டைப்ஸ் ஆஃப் பேனல்ஸ் வந்து சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து இங்கே தான் வெல்டில் வந்து ஜாயின் ஆகுது. இட் இஸ் கம்ப்ளீட்லி ரோபோ தான். ஸோ ரோபோ வச்சு தான் வந்து இதை கனெக்ட் பண்ணுறாங்க, வெல்டு பண்ணுறாங்க, இதை ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே வந்து இங்கே தான் நடக்குது. நம்ம அதை பார்க்கலாம் ஒவ்வொன்றா. ஒவ்வொரு ட்ரக்கில் வந்து உள்ளே கூட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு பிளான்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே வந்து நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ எல்லாமே வந்து ரோபோஸ், அதாவது கோபோட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஆர்ம்ஸை வச்சு தான் வந்து நடக்குது. அவ்வளோ கோபோட்ஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ அங்கே வந்து அங்கே அசம்பிளி ஒன்று நடந்துட்டு இருக்குது. நம்ம இங்கே போயிட்டுருக்குறோம். ஸோ இது ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் லைனுமே வந்து ஒரு கார் மாடலுக்காக உருவாக்கப்பட்டது. அங்கே நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஒரு ஆர்ம் வந்து அப்படியே எடுத்துகிட்டு வெல்டிங் ஸ்டார்ட் ஆகுது. அங்கே ஸ்பார்க்ஸ் வர்றது நம்மளால் பார்க்க முடியுது. அங்கே தான் வந்து வெல்டிங் வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம கீழே இறங்கலாம். ஸோ ஒரு டாப் வியூவில் இந்த பிளான்ட்டை வந்து பார்த்துட்ருக்குறோம். இங்கே நீங்கள் கம்ப்ளீட்டாக ஆர்ம்ஸ் வந்து ஒர்க் நடக்கிறத நீங்கள் பார்த்துறீங்க. அந்த எண்டில் நீங்கள் பாருங்கள். ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி ஆட்டோமேட்டட் பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே லேபர்ஸ் இருக்கிறதே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு அங்கங்கே நிற்கிறாங்க, அவ்வளோதான். வேறு அவங்களோட ஆக்டிவிட்டி வந்து ஜஸ்ட்டு மானிட்டர் பண்ணி மூவ் ஆகி கார்ஸ் வந்து லைனில் போகிறத நீங்கள் பார்க்குறோம், தெரியுதா? ஸோ இப்போ ஒரு வெல்டிங் இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆக போகுது. அப்படியே கீழே போய் பொசிஷனுக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். தெரியுதா? ஓ மை காட். ஸோ ஸ்பாட் வெல்டிங்கில் வந்து ஜாயிண்ட் வந்து அங்கே நடக்கிறத நம்ம பார்க்குறோம். கம்ப்ளீட்டாக வந்து ரோபோஸ் தான். இங்கே பாருங்கள், அத்தனை ரோபோஸும் கட்ட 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 கட்டன்னு உள்ளே வந்து அதை ஒர்க் அப் பண்ணிகிட்டே இருக்கு. ஒரு காருக்கு எவ்வளோ டைம் தான் எடுத்துக்கிச்சு பார்த்தீங்களா? ஜஸ்ட் லெஸ் தென் அ மினிட்டு தான் வந்து எடுத்துக்குது. அதுக்கப்புறம் அதோட பொசிஷன், ஹோம் பொசிஷனுக்கு வந்து அது வெளியில் போயிடுது. அதுக்கப்புறம் இந்த கன்வேயர் வந்து திருப்பியும் அப்படியே லிஃப்ட் ஆகிட்டு முன்னாடி அடுத்த செட்டப்புக்கு வந்து மூவ் ஆகுது. ஒவ்வொன்றா இங்கே மேலே எதிர்க்கிறது. அடுத்து மூவ் பண்ணலாம். இப்போ இதே மாதிரி ஒரு லைனும் ஒரு மாடல் ஆஃப் கார்ஸுக்காக டியூன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்கக்கிட்ட வந்து 10 மாடல் ஆஃப் கார்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 10க்கும் ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் லைன் வந்து இங்கே இருக்கிறத நம்ம பார்த்தோம். இங்கேயும் நடக்குது பார்த்தீங்களா? செம்ம எக்ஸைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வேற லெவலில் இருக்குது. இந்த ஃபேக்டரியோட செட்டப்பே வந்து இவ்வளோ பெரிய செட்டப்பு 18 மந்த்ஸில் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் தூத்துக்குடியில் வந்து சேம் கிட்டத்தட்ட ஒரு 16 to 18 மந்த்ஸில் தூத்துக்குடி பிளான்ட்டை பில்ட் பண்ணியிருக்காங்க. அதை பண்ணதுமே வந்து இங்கே வியட்நாமில் இருந்து இந்த வின் குரூப்போட கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அவங்க தான் வந்து தூத்துக்குடியிலையும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ப முடியுதா? ஆகும். கிட்டத்தட்ட அத்தனை டொமைன்லையுமே வந்து இவங்களோட அந்த வின் குரூப்ஸில் வெர்டிகல்ஸ் வந்து இருக்குது. அதில் ஒரு ஸ்டார்ட் அப் தான் வந்து இந்த வின்ஃபாஸ்ட் அப்படிங்கிற இந்த கம்பெனி. ஸோ அப்போ ஒரு ஸ்டார்ட் அப்கே 2019 ஆரம்பித்து இன்னைக்கு 2025 அதுக்குள்ளே இவ்வளோ கார்ஸு ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு செட்டப்பை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட கெப்பாசிட்டி வந்து எவ்ரி 40 to 50 செகண்ட்ஸுக்கு ஒரு கார் வந்து இப்போ வெளியில் வந்து வர்ற அளவுக்கு கெப்பாசிட்டி வந்து இப்போ இருக்குது. பட் இன்னுமே அதை இம்ப்ரூவ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா அசம்பிளி ஷாப்பில் இருக்கோம். ஸோ அசம்பிளி ஷாப்பில் யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அங்கங்கே எல்லாமே உருவான அந்த பார்ட்ஸை இங்கே தான் ஒரு காராக வந்து மாற்றுறாங்க. அதுதான் இங்கே நடக்குது. அப்போ கார்ஸ் வந்து அப்படியே கன்வேயரில் மூவ் ஆக்கி வந்துட்டே இருக்குது. இப்போது இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அண்டர் சாசி காம்பனன்ட்ஸை வந்து உங்களுக்கு மவுண்ட் பண்ணுறாங்க.
அங்கே வந்து ஒர்க் நடந்துட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. அதே மாதிரி இந்த பக்கமே வந்து உங்களுக்கு அந்த ஒர்க் வந்து நடக்குது. ஸோ ஒரு கார் வரும்போது அதுக்கு கீழே வந்து ஒர்க்கர்ஸ் வந்து அந்த அண்டர் சசி காம்பனன்ஸை வந்து மவுண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது கன்வேயரில் வந்து அப்படியே மூவ் ஆகி உங்களுக்கு போயிட்டே இருக்குது. ஸோ அந்த பார்ட்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே பார்க்குறீங்க ஃபெண்டர் லைன் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அந்தந்த மாடல்ஸ்க்கு ஏற்றாப்புல அந்த பார்ட்ஸ் வந்து இங்கே கேதர் ஆகி அப்படி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்பா சரியான வெயிட்டாக இருக்குது. ஸோ இது வந்து இங்கே நீங்கள் பார்க்கலாம். டெயில் லேம்ப் வந்து இங்கே இருக்குது. ஓகே, ஸோ இது மாதிரி ஒரு காருக்கும் உரிய பார்ட்ஸ் வந்து இங்கே அப்படியே ஆர்கனைஸ் ஆகி இங்கே இருக்குது. அதை எடுத்து ஜஸ்ட் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதுதான் இங்கே நடக்குது. ஸோ இது ஐ திங்க் இசிஎம்மோட மாடியூல்னு நினைக்கிறேன். பாஷோட இசிஎம் மாடியூல் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே நடக்குது. நம்ம அப்படியே ஒரு டூராக வந்து அப்படியே ஒரு பைக்கில் கூட்டு போகிறாங்க. என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னொன்று நான் மெயினாக வந்து சொல்லணும். இப்போ தள்ளிட்டு போகிறாரு பார்த்தீங்களா, அது வந்து ஆக்சுவலாக வந்து ரோபோ நல்ல ஹெவியான லக்கேஜஸ்ஸு, ஐ மீன் இவங்களோட கூட்ஸை வந்து கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கே வந்து அது யூஸ் ஆகுது. அதை வந்து ஒரு லைனில் கொண்டு வந்து நிப்பாட்டின உடனே அதை ட்ராக் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்து அது போயிட்டே இருக்கு. இங்கே நீங்கள் பார்க்கலாம், அவர் அதை எனேபிள் பண்ணி விட்டாரு. அதுக்கப்புறமா இப்போ அது மூவ் ஆக ஸ்டார்ட் பண்ணி இங்கே பின்னாடி அந்த ஹூக்கில் வந்து இவங்களோட ரெயில்ஸை கனெக்ட் பண்ணி விட்டாங்க அப்படின்னா அது இழுத்துட்டே போகுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஆட்டோமேட் வந்து உங்களுக்கு பண்ணுறாங்க. அதனால இவங்களால குயிக்காக வந்து கார்ஸை வந்து ப்ரொடக்ஷன் பண்ண முடியுது. ஸோ அதுதான் இங்கே நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவுமே வந்து உங்களுக்கு இருந்தது. மிச்சப்படி இது எல்லாமே நம்ம யூஸ்வலாக பார்க்குற விஷயங்கள் தான். பட் எல்லாமே ரொம்ப காம் அண்ட் கம்போஸ்டாக வேலை பார்க்குறாங்க. பெருசாக ஆர்ப்பாட்டம் இல்லை, சத்தம் இல்லை, ரொம்ப அமைதியாக ஒர்க் வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்படி உருவான இது வந்து கம்ப்ளீட்லி இங்கே சேலுக்காக பண்ணுற விஷயங்கள். இது இப்போ நமக்கு சென்னைக்கு ஷிப் ஆகுது அப்படின்னா பேனல்ஸாக வந்து உங்களுக்கு ஷிப் ஆகுது. அங்கே தான் வந்து போயிட்டு உங்களுக்கு அசம்பிள் பண்ணுறாங்க. ஸோ இங்கே தான் நீங்கள் அதை பார்த்துட்ருக்கீங்க. இவங்களோட வெண்டர்ஸ் இருந்து வந்த பார்ட்ஸ் எல்லாமே வந்து பாக்ஸில் எப்படி வருது, இதிலேருந்து எடுத்து இதை வந்து அசம்பிள் பண்ணுறாங்க. அங்கே மேலேயுமே வந்து இந்த கன்வேயரில் கார்ஸ் மூவ் ஆகுறத நம்ம பார்க்குறோம். இந்த காரில் பேட்டரிஸை எப்படி அசம்பிள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேலே கன்வேயரில் வந்து வந்துகிட்டே இருக்குது. அது கீழே பேட்டரியோட பேக் வந்து கம்ப்ளீட்டாக இங்கே நிற்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பேட்டரி பேக் வந்து இந்த மாதிரி ரோபோஸ் வந்து எடுத்துகிட்டு வருது. அப்போ அந்த ரோபோஸ் வந்து கரெக்டாக டேர்ன் ஆகி இங்கே நிற்கிது பாருங்கள். இந்த கீழே ஒரு லைன் மார்க் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த லைன்லேயே தான் அது ட்ராவல் ஆகுது. அது எங்கே நிற்கணும்னு ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்களோ அங்கே நிற்கிது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, அதை லிஃப்ட் பண்ணுறாங்க. லிஃப்ட் பண்ணி கரெக்டாக கீழே அலைன் பண்ணி கொடுக்குது பாருங்கள். அலைன் பண்ணி கொடுத்து அதை அரேஞ்ச் பண்ணி அதை கைட் பண்ணுறாங்க. கைட் பண்ணி அதை ஜஸ்ட்டு மேலே லிஃப்ட் பண்ணுறாங்க. அது போய் மேலே உட்காருது. வாவ். அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து கடன்னு ஸ்க்ரூ பண்ணுறாரு. ஸ்க்ரூ பண்ணுற டைமுக்குள்ளே அது முடிச்சிருச்சுன்னா இது அப்படியே கீழே இறங்கி இந்த ரோபோ வெளியே போயிடும் பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம், மேலே அது ஸ்க்ரூ ஆகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, மாட்டிட்டாங்களா, நான் என் மேலே பார்க்க போகிறேன்ட்டு அது இறங்கி அப்படியே மூவ் ஆகி வெளியில் போயிடும் பாருங்க. நீங்கள் பார்க்கலாம், அந்த ரோபோ வந்து அதோட ஒர்க்கை முடிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், சல்லுன்னு ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் ஆகி அப்படி டேர்ன் ஆகி அப்படியே வெளியே போகும் பாருங்க. அடுத்த பேட்டரி பேக் வந்து வந்துருச்சு உள்ள. அடுத்த காருமே மேலே ட்ராவல் ஆகி வந்துட்டே இருக்கு. அந்த ரோபோ வந்து அப்படியே வெளியில போயிருச்சு. இப்போ இந்த கார் வந்து அடுத்த ஒர்க்குக்கு வந்து போயிடும். அடுத்த பேட்டரி, இந்த ஒரு பேட்டரி மாற்றுறதுக்கு ஒரு நிமிஷம் கூட அவங்க எடுத்துக்கல. அந்த அளவுக்கு குயிக்கா வந்து அவங்க ப்ராசஸ் வந்து நடக்குது. நிறைய விஷயங்கள் ஆட்டோமேட் பண்ணி ரொம்ப கம்மியான லேபரோட சப்போர்ட்ல பண்றாங்க. இந்த வீடியோ வியட்நாமில் இருக்கிற இந்த வின்ஃபஸ்ட் ஃபேக்டரியை பற்றின ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ரொம்ப எக்ஸைட்டிங்காகவே இருந்தது. நிறைய விஷயங்கள் புதுசாக மிச்ச ஃபேக்டரியில் பார்க்காத நிறைய விஷயங்களை வந்து இதில் பார்த்தோம். எப்படி ரோபோஸ்லாம் வந்து ஒர்க் பண்ணுது, எப்படி மெட்டீரியல்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணுது, அது போக
அவங்களோட ப்ராடக்ட்ஸ் லைன்ஸ்லையும் கம்ப்ளீட்டாக வந்து ஒரு வாக் அரவுண்டாக நம்மளால் இதில் பார்க்க முடியுது. ஸோ இப்போதைக்கு இந்தியாவில் அந்த VF5 அண்ட் VF6 மட்டும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம எதிர்பார்க்குறது இந்த VF3யும் வந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து வேறு ஒரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிர்லா. பாய்.